ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்டார் ஆன்லைன் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதாவது யோனோ எஸ்பிஐ அப்ளிகேஷனில் எப்படி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டார் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட யோனோ எஸ்பிஐ அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ண இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே லாஸ்ட்டில் புக் ட்ரெயின் டிக்கெட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னா நீங்கள் ட்ராவல் பண்ண போகிற ஃப்ரம் டூ கேட்கும். நீங்கள் எங்கேருந்து எங்கே போகிறீங்கன்னு. ஸோ ஃப்ரமில் நான் முதல்ல நாகர்கோவில்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் டூவில் சென்னைன்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்னை ட்ராவல் பண்ண போகிறீங்களோ அந்த டேட்டை கொடுங்க. நான் 25 கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கிளாஸ், நீங்கள் வந்து ஸ்லீப்பர் கிளாஸில் போகிறீங்களா, செகண்ட் ஏசி, எந்த கிளாஸில் போக விருப்பப்படுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஸ்லீப்பர் கிளாஸை செலக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கோட்டா வந்து ஜென்ரலாக, லேடிஸாக, தக்கலாம், இந்த மாதிரி ஏதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சர்ச் இருக்கும். சர்ச்சை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் நீங்கள் போகிற இடத்துக்கு வந்து அந்த டேட்டில் நீங்கள் கொடுத்த டேட்டில் எல்லாம் ட்ரெயின் இருக்கோ அதெல்லாம் அப்படியே ஒரு லைன் பை லைனாக வரும். ஸோ அதோட டைமிங் எல்லாம் பக்கத்தில் இருக்கும். இப்போ பாருங்கள், சென்னை எக்ஸ்பிரஸ் வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. அதோட டைமிங் வந்து சாயங்காலம் 5:05 5:05 ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் காலைல 5:30 அங்கே போய் சேரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த டைமிங் எல்லாம் செட் ஆகிற மாதிரி இருந்தோம். அதுக்கு அமௌண்ட் பக்கத்தில் இருக்கும். இதில் 410 இருக்குது. ஸோ இந்த மாதிரி அமௌண்ட் எல்லாம் இதில் சரி பார்த்துக்கிட்டு அதை இங்கே புக் பண்ணோம்னா நிறைய ட்ரெயின் இருக்கும். கீழே பார்த்துங்க. அதை புக் பண்ணோம்னா பக்கத்தில் புக் நவ் இருக்கும். ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்டில் இருக்க ட்ரெயினை புக் பண்ணி காட்டுறேன். புக் நவ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். அதாவது யூ ஹேவ் சர்ச் ட்ரெயின்ஸ் ஃபார் நாகர்கோவில் டவுன் டு சென்னை சென்ட்ரல், பட் யூ ஆர் லுக்கிங் இன் ஏ ட்ரெயின் பிட்வீன் என்ஜேஎஸ் அண்ட் எம்எஸ், டூ யூ வாண்ட் டு கண்டினியூ அப்படின்னு வரும். ஸோ இதில் எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்த உடனே உங்களோட ஐஆர்சிடிசி ஐடி கேட்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எதில் வேணாலும் மொபைல் அப்ளிகேஷன் எதுலேயும் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நீங்கள் ஐஆர்சிடிசி ஐடி வந்து க்ரியேட் பண்ணியிருக்கணும். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஐஆர்சிடிசியில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதை பாருங்கள், பார்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஐஆர்சிடிசி யூசர் ஐடியில் உங்களோட யூசர் ஐடியே போடுங்க. நான் என்னோடய யூசர் ஐடியை இப்போ போடுறேன். யூசர் ஐடியை போட்டதுக்கப்புறம் கீழே ப்ரொசீட் இருக்கும். ப்ரொசீட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுத்தோன்னே என்னோடய ஐஆர்சிடிசி அந்த இது வந்து லாகின் ஆகிடுச்சு. லாகின் ஆனதுக்கப்புறம் டாப்பில் நேம், யார் ட்ராவல் பண்ண போகிறாங்களோ அவங்களோட நேம் இதில் கொடுத்துருங்க. நான் என்னோடய நேமை கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஏஜ் கொடுங்க. அவரோட ஏஜ் என்னவோ அதை கொடுங்க. அதுக்கப்புறம் மேலா ஃபீமேலா அப்படின்னு செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெர்த் வந்து லோயர் பெர்த்தா, மிடில் பெர்த்தா, அப்பர் பெர்த்தா அப்படிங்க செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நேஷ்னாலிட்டி இந்தியா, அதிலே தான் இந்தியா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதை நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. கீழே வந்தீங்கன்னா அனதர் ட்ராவலர், ஆட் அனதர் ட்ராவலர் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ நீங்கள் 2 பேர் 3 பேர் சேர்ந்து போகிறீங்கன்னா ஆட் அனதர் ட்ராவலரில் கிளிக் பண்ணி அதேமாரி அவங்க நேம், ஏஜ் இந்த மாதிரி எல்லாம் செலக்ட் பண்ணிங்க. தேவையில்லைன்னா ரிமூவ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் ஆட் இன்ஃபன்ட் இருக்கும். அதாவது நீங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறீங்கன்னா ஆட் இன்ஃபன்ட் கிளிக் பண்ணி அவங்களோட நேமும் வயசும் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபில்லப் பண்ணதுக்கு அப்புறம் கீழே நெக்ஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து போர்டிங் அட் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிற இடம் வந்து நாகர்கோவில் ஜங்ஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ டீட்டெயிலாம் இருக்கும். இதெல்லாம் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கிளிக் பண்ணோன்னா அடுத்த பேஜில் வரும். உங்களுக்கு ட்ராவலர் எத்தனை பேர் எல்லாமே டீட்டெயிலாக வரும். உங்களோட மொபைல் நம்பர் டாப்பில் இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ கிளம்ப போகிற இடம் நாகர்கோவில் ஜங்ஷன் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். கீழே வந்து டோட்டல் பேமெண்ட்டுன்னு இருக்கும். அந்த இப்போ வந்து நம்ம பேமெண்ட் பண்ண வேண்டிய டைம் இது வந்து எனக்கு வந்து 447 அப்படின்னு பேமெண்ட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கீழே மேக் பேமெண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். மேக் பேமெண்ட்னோன்னா இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். அதாவது வந்து ப்ளீஸ் நோட் பெர்த்ஸ் ஆர் அலாட்டட் பை தி ஆட்டோமேட்டட் சிஸ்டம், அந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். ஸோ அதில் ஐ அக்ரின்னு இருக்கும். ஐ அக்ரி கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு உங்களோட யோனோ எஸ்பியில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்க எஸ்பி அக்கௌண்ட்டில் இருந்து உங்களோட அமௌண்ட்டை எடுக்கிறதுக்காக கேட்கும். சில பேர் வந்து 2 அக்கௌண்ட் செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க யோனோ எஸ்பியில். ஸோ அக்கௌண்ட் நம்பரில் கிளிக் பண்ணுங்கள். நான் ஒரு அக்கௌண்ட் தான் வச்சுருக்கேன். ஸோ ஒன்று தான் காமிக்குது. அதை அக்கௌண்ட் நம்பரை செலக்ட் பண்ணிக்கிட்டு
கீழே வந்து பே நவுன் இருக்கும். பே நவுன் இருக்கிறத கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ண உடனே வந்து நீங்கள் யோனோ எஸ்பிஐ, அதாவது எஸ்பிஐ பேங்க்கில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். இந்த ஓடிபியை இந்த இதில் என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா பண்ண உடனே வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மொபைலுக்கு மெசேஜ் வந்துடும். நீங்கள் வந்து புக் பண்ணியிருக்கீங்க, உங்கள் அந்த புக் பண்ணதோட டீட்டெயில், பர்த் டீட்டெயில் எல்லாமே வந்து அந்த இதிலே வந்துடும், மெசேஜ் வந்துடும். அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெயில் ஐடி, நீங்கள் கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கும் வந்து மெசேஜ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் ஃபுல் டீட்டெயில் எல்லாம் இதிலே வந்துடும். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஸ்டார் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ரெமோ. தேங்க்யூ.